Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு டெடிபடி சேனல். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சிக்கன் கிரேவி செய்யறது எப்படின்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இதெல்லாம் சிக்கன் கிரேவி செய்யறத விட இது தக்காளி, இது வெங்காயம் 3 வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுக்கணும், 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் இது கொத்தமல்லி நல்லா கழுவிட்டு குருவை அரிஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு இதை அரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் உப்பு தேவையான அளவு உப்பு எடுத்துக்க அப்போ போடுறப்ப தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. இது காரத்தூள், இது மிளகாத்தூள், மிளகாய் இப்படி சாம்பாருக்கெல்லாம் போடுமா அந்த பொடிங்க இதுவும் வச்சுக்கணும். இது கறி மசாலா தூள், இது மஞ்சத்தூள், மல்லித்தூளும் ஒரு இதில் பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். தேவையான அளவு எண்ணெய் எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோதான், இது சிக்கனுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா பாருங்க நான் செய்யறத. இந்த இஞ்சி பூண்டு சாந்தை எடுத்து இந்த கறியில போட்டுக்கணுங்க. நல்லா போட்டு இந்த மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். இதை ஃபுல்லும் போட்டுடலாம். போட்டுட்டா அதே போல் இது ஒரு 2 டீஸ்பூன் வச்சுருக்கோம். அதையும் எடுத்து அப்படியே போட்டுக்கணும். இது கறி மசாலா, மட்டனுக்கு தனியாக இருக்கும் கறி மசாலா தூள், சிக்கனுக்கு தனியாக இருக்கும். நம்ம சிக்கன் போட்டால் சிக்கன் கறி மசாலா தூள் போட்டுக்க வேண்டியதான், மட்டன் போட்டால் மட்டன் கறி மசாலா தூள் போட்டுக்கணும். புரியுதுங்களா? அப்புறம் இது காரத்தூளுங்க. இதையும் இந்த சிக்கன்லேயே எடுத்து போட்டுக்கணும். காரமாக கொஞ்சம் இருந்ததுன்னா கொஞ்சம் காரப்பொடி போட்டது கூட மிளகாத்தூளும் கொஞ்சம் போடணும். அப்போ தான் கொஞ்சம் குழவா இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி தண்ணியாக இருக்குங்க. பாருங்க, கார மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளோதான். தேவையான உப்புங்க. கொஞ்சம் உப்பு கூடுதலாக உங்களுக்கு எப்படியோ அதை மாதிரி போட்டுக்கலாம். குறைச்சி கூட போட்டுக்கலாம், கூடவும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதெல்லாம் ஒரு தண்ணி போட்டு இல்லைங்களா, அந்த தண்ணியிலே கொஞ்சம் கலக்கி தண்ணி விட்டுக்க வேண்டியதான். எல்லாத்தையும் போட்டு நல்லா அப்படியே கலக்கணுங்க. காரம் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் காரம் கூடுதலாக போட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் கம்மின்னா கொஞ்சம் காரத்தை குறைச்சிக்கலாம். 1 ஸ்பூனு குறைச்சிக்கலாங்க. அவ்வளோதான். இதை நல்லா போட்டு பெசரி வச்சா ஒரு 5 நிமிஷம் ஊறும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. குழவா சாந்தெல்லாம் நல்லா இஞ்சி பூண்டு கொஞ்சம் நிறைய போட்டால் நல்லா இதுவாக இருக்கும். கவுலெலாம் அடிக்காதுங்க. அடுப்பை கொளுத்திக்கணுங்க. வானலில் வச்சு எப்படியும் ஒரு 100 எண்ணெய், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு 5-6 ஸ்பூனு விடணுங்க எண்ணெய். அப்போ எண்ணெய் வெங்காயம்லாம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாந்தா வருமே. இது கறி தொக்கு மாதிரி இருக்கும். அப்படி நல்லா சவுண்டு வச்சுக்கணும். கொஞ்சம் காஞ்சதும் வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டால் அதையே நீங்கள் இப்போ இது பண்ணி சோத்தில் கூட போட்டு அழகாக பெரட்டி சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி கிரேவி மாதிரி வரும், நல்லா தொக்கு மாதிரி இருக்கும். வதவ வேண்டியதான். ஒரு 5 நிமிஷம் வதவணும். 2 நிமிஷம் வதவந்தோம். தக்காளி போடணுங்க. அதில் நல்லா போட்டு கிளறணும். 2 சேர்ந்து நல்லா வதவணும். அழகாக நீங்கள் குழம்பு கூட வைக்க தேவையில்லை. இதில் அழகாக தொக்கு மாதிரி அழகாக சாப்பிட்லாம். கொஞ்சம் வெங்காயம் கூடுதலாக போட்டா நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த மாதிரி நல்லா செவ்வறாக வதங்குச்சுன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே கொஞ்சம் வதக்குங்க. வதக்கிட்டு இந்த கறி எடுத்து அதில் கொட்டுங்க. இந்த சாந்தெல்லாம் வதக்கி விட்டு நல்லா பரட்டி விடுங்க. பரட்டி விட்டுட்டு இந்த ஒரு கிளாஸ் இந்த தண்ணி, இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி இதோட ஒரு கிளாஸ் தண்ணி இருக்குது ஆட் பண்ணுங்கள். ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடுங்க.
கிண்டி விட்டு நீங்கள் கொஞ்சம் வாயில் இது பண்ணி கூட பார்க்கலாங்க. கொத்தி கூட உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போடுறதுன்னா. கொஞ்சம் உரப்பு அதிகமாக இருந்ததுன்னா இது பாருங்கள், மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்குங்க. இன்னும் ஒரு 1/2 கிளாஸ் கூட ஊற்றிக்கோங்க. நல்லாயிருக்கும். 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு அப்படியே மூடி வைங்க. மூடி வச்சா ஒரு அரை ஒரு 20 நிமிஷம் வேக விடுங்க. அவ்வளோதான். ஒரு தடவை நல்லா திறந்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டால் தான் நல்லா வெங்காயம்லாம் நல்லா குழவா எல்லா பக்கமும் போகும். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் கிரேவி ரெடி ஆகிடும். ஏன்னா கறி நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா காரம்லாம் ஏறாது கறியில். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகும். இன்னும் கொஞ்சம் 10 நிமிஷம் வேக விடுங்க. பாருங்கள், வரவருக்கு அப்புறம் கொஞ்சம் சிறுவாய்க்கணும். தீயை சிறுவாய்க்கிட்டா அப்படியே மேலே அழகாக எண்ணெயெல்லாம் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அப்புறம் அப்படியே லேசாக கிட்டி விடுங்க. கிரேவி ரெடி. இது அழகாக அப்படியே சப்பாத்தி கூட தொட்டுக்கலாம், சாதத்துக்கும் பிசைஞ்சிக்கலாம். அப்படியே நல்லாயிருக்கும். கொத்தமல்லியை அப்படியே மேலே அப்படியே தூவிடுங்க. வச்சுக்கிட்டு அவ்வளோதான், கிரேவி ரெடி. சாப்பிட்டு பாருங்க, டேஸ்டா இருக்கும். இது டேஸ்டா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுறத மறந்துடாதீங்க.